நம்ம சென்னையில் ஒரு தரமான பிரியாணி மிட் நைட்டில் சாப்பிட்றதுக்கு தாங்க இப்போ நாங்கள் ஒரு ஃபுட் ஸ்பாட் சொல்ல போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் இருக்கக்கூடிய வேர்ல்ட் ட்ரேட் சென்டருக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பர்மா காலனின்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அதுக்குள்ளாடி தான் வச்சுருக்காங்க இந்த கடையை. இந்த கடையோட ஆம்பியன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப டீசெண்ட் அண்ட் நீட்டாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷாலிட்டியே வந்து இப்போ வந்து சென்னையில் நிறைய மிட் நைட் பிரியாணி கடை இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து சென்னை பிரியாணி தானே கிடைக்குது. இங்கே வந்து தொக்கு பிரியாணியும் ஹைதராபாத் பிரியாணியும் கிடைக்குதுங்க. இப்போ ஏன்டா நீ இஞ்சி டீக்கு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்க? டிவி கொடுத்தா இவன் கமிஷன் தர சொன்னானா? ஸோ நாங்கள் போன டைம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 o'clock இருக்கும். அந்த டைமில் வந்து தொக்கு பிரியாணி காலி ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் பண்ண பிரியாணி தான் ஹைதராபாத் தம் பிரியாணி. ஸோ இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. அண்ட் சிக்கன் பீசஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 150 rupees. பட் இதோட குவான்டிட்டி மட்டுமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி இது வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு டேஸ்ட்டான ஒரு பிரியாணி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா இந்த பிரியாணி ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.